தலைப்பு: அவர் மீது நம்பிக்கையாயிருப்பதே உங்கள் தகுதி. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த அதிகாலை நேரத்தில் உங்களை அன்புடன் நான் வரவேற்கிறேன். கர்த்தருடைய பிரசன்னத்திலிருந்து தேவனுடைய வார்த்தைக்கு நேராக கடந்து செல்வோம். கண்களை மூடி தேவனுடைய பிரசன்னத்தில் ஒரு பாடலை பாடி தேவனுடைய பிரசன்னத்தோடு கூட நாம் வார்த்தையின் தியானத்துக்குள் கடந்து செல்வோம். இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த காலை ஆராதனைக்கு வருகை தந்திருக்கிற சேனல் டிஜே நேயர்கள் ஒவ்வொருவரையும் நாங்கள் வரவேற்கிறோம். வாருங்கள், இந்த காலை வேளை நாம் தேவனுடைய பிரசன்னத்தோடு நாம் துவங்கலாம். எல்லாரும் கண்களை மூடி இருக்கிற இடத்துல இருந்து ஆமென், ஹல்லேலூயா. Yes Jesus, hallelujah. பலன் தரும் புகலிடம் நீரே, உம்மில் வேரூன்ற கிருபை செய்தீரே. பலன் தரும் புகலிடம் நீரே, உம்மில் வேரூன்ற கிருபை செய்தீரே. மலர்ந்திடுவேன் நான், கனி கொடுப்பேன், இந்த உலகமெங்கும் நான் பலன் கொடுப்பேன். மலர்ந்திடுவேன் நான், கனி கொடுப்பேன், இந்த உலகமெங்கும் நான் பலன் கொடுப்பேன். என்னோட கூட சேர்ந்து எத்தனை பேர் சொல்ல முடியும்? பலன் தரும் புகலிடம் நீங்க தான். இந்த நாளில் உங்களோட நான் வேறு உண்டு, உங்களுக்குள்ள நான் வேறு உண்டு, எனக்கு கிருபை செய்யுங்க என்று சொல்லி ஜெபமாய் இந்த பாடலை நான் பாடி தேவனுடைய நாமத்தை நம்ம ஆராதித்து அவருடைய பிரசன்னத்தை பலன் தரும் புகலிடம் நீரே, உம்மில் வேரூன்ற கிருபை செய்தீரே. மலர்ந்திடுவேன் நான், கனி தருவேன், இந்த உலகமெங்கும் நான் கனி கொடுப்பேன். மலர்ந்திடுவேன் நான், கனி கொடுப்பேன், இந்த உலகமெங்கும் நான் பலன் தருவேன். நானும் அபிஷேக ஒளிவ மரம், உம் ஆலயத்தில் நடப்பட்டவன், உம் சமூகத்தில் வாழ்கின்றவன், உம் அன்பையே நம்புபவன். நானும் அபிஷேக ஒளிவ மரம், உம் ஆலயத்தில் நடப்பட்டவன், உம் சமூகத்தில் வாழ்கின்றவன், நம் நம்மையே நம்புபவன். உம் வசனம் தான் பசியாற்றும் உணவு, உம் பிரசன்னம் தான் தாகம் தீர்க்கும் தண்ணீர். உம் வசனம் தான் பசியாற்றும் உணவு, உம் பிரசன்னம் தான் தாகம் தீர்க்கும் தண்ணீர். நீரே என் வெளிச்சமும் மீட்புமாய், நீரே என் ஜீவனின் பலனாய். நீரே என் வெளிச்சமும் மீட்புமாய், நீரே என் ஜீவனின் பலனாய். நானும் அபிஷேக ஒளிவ மரம், உம் ஆலயத்தில் நடப்பட்டவன், உம் சமூகத்தில் வாழ்கின்றவன், உம் அன்பையே நம்புபவன். நான் அபிஷேக ஒளிவ மரம், உம் ஆலயத்தில் நடப்பட்டவன், உம் சமூகத்தில் வாழ்கின்றவன், உம் அன்பையே நம்புபவன். எத்தனை பேர் சொல்றீங்க இந்த காலை அவர் தான் நம்முடைய பலன் தரும் புகலிடம்?
ஆமென். ஹல்லேலூயா. காப்பாற்றும் காவலர் நீரே, அயராது நீர் பாய்ச்சுவீரே. ஆமென். என் தேவைகள் யாவையும் சந்திக்கிறவரே, எந்த சேதமும் இன்றி காப்பவரே. ஹல்லேலூயா. பிரைஸ் காட். என்னோட கூட சேர்ந்து காலை வேளையில அவரை நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். அவரை பார்த்து சொல்லுங்க, என்னை காப்பாற்றும் காவலரே, அயராது எனக்கு நீர் பாய்ச்சுகிறவரே என்று சொல்லி அவரை ஆராதிப்போம். ஆமென். காப்பாற்றும் காவலர் நீரே, அயராது நீர் பாய்ச்சுவீரே, என்னை காப்பாற்றும் காவலர் நீரே, அயராது நீர் பாய்ச்சுவீரே, என் தேவைகள் யாவையும் சந்திப்பவரே, எந்த சேதமும் இன்றி காப்பவரே, என் தேவைகள் யாவையும் சந்திப்பவரே, எந்த சேதமும் இன்றி காப்பவரே. நானும் அபிஷேக ஒளிவமரம், ஆலயத்தில் நடப்பட்டவன், உம் சமூகத்தில் வாழ்கின்றவன், உம் அன்பையே நம்புபவன். நானும் அபிஷேக ஒளிவமரம், உம் ஆலயத்தில் நடப்பட்டவன், சமூகத்தில் வாழ்கின்றவன், ஏழாம் சங்கீதம். பென்யமீனின் ஆகிய கூஷ் என்பவனுடைய வார்த்தைகளின் நிமித்தம் தாவீது கர்த்தரை நோக்கி பாடின சிகாயோன் என்னும் சங்கீதம். என் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நம்பியிருக்கிறேன். என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் எல்லாருக்கும் என்னை விலக்கி ரட்சியும். சத்துரு சிங்கம் போல் என் ஆத்துமாவை பிடித்து கொண்டு போய் விடுவிக்கிறவன் இல்லாமையால் அதை பீறாதபடிக்கு என்னை தப்புவியும். என் தேவனாகிய கர்த்தாவே, நான் இதை செய்ததும் என் கைகளில் நியாயக்கேடு இருக்கிறதும், என்னோடே சமாதானமாய் இருந்தவனுக்கு நான் தீமை செய்ததும், காரணமில்லாமல் எனக்கு சத்துருவானவனை நான் கொள்ளையிட்டதும் உண்டானால், பகைஞன் என் ஆத்துமாவை தொடர்ந்து பிடித்து என் பிராணனை தரையிலே தள்ளி மிதித்து என் மகிமையை தூளிலே தாழ்த்த கடவன். கர்த்தாவே, நீர் உம்முடைய கோபத்தில் எழுந்திருந்து என் சத்துருக்களுடைய மூர்க்கங்களின் நிமித்தம் உம்மை உயர்த்தி எனக்காக விழித்து கொள்ளும் நியாய தீர்ப்பை நியமித்திருக்கிறீரே. ஜனக்கூட்டம் உம்மை சூழ்ந்து கொள்ளும். அவர்களுக்காக திரும்பவும் உன்னதத்திற்கு எழுந்தருளும். கர்த்தர் ஜனங்களுக்கு நியாயம் செய்வார். கர்த்தாவே, என் நீதியின்படியும் என்னிலுள்ள உண்மையின்படியும் எனக்கு நியாயம் செய்யும். துன்மார்க்கனுடைய பொல்லாங்கை ஒழிய பண்ணும். நீதிமானை ஸ்திரப்படுத்துவீராக. நீதி உள்ளவராயிருக்கிற தேவரீர் இருதயங்களையும் உள்ளிந்திரியங்களையும் சோதி தருகிறவர். செம்மையான இருதயம் உள்ளவர்களை ரட்சிக்கிற தேவனிடத்தில் என் கேடகம் இருக்கிறது. தேவன் நீதி உள்ள நியாயாதிபதி. அவர் நாள்தோறும் பாவியின் மேல் சினங்கொள்ளுகிற தேவன். அவன் மனம் திரும்பாவிட்டால் அவர் தம்முடைய பட்டயத்தை கருக்காக்குவார். அவர் தம்முடைய வில்லை நாணேற்றி அதை ஆயத்தப்படுத்தியிருக்கிறார். அவனுக்கு மரணாயுதங்களை ஆயத்தம் பண்ணினார். தம்முடைய அம்புகளை அக்கினி அம்புகளாக்கினார். இதோ, அவன் அக்கிரமத்தை பெற கர்ப்ப வேதனைப்படுகிறான். தீவினையை கர்ப்பந்தரித்து பொய்யை பெறுகிறான். குழியை வெட்டி அதை ஆழமாக்கினான். தான் வெட்டின குழியில் தானே விழுந்தான். அவன் தீவினை அவன் சிரசின் மேல் திரும்பும். அவன் கொடுமை அவன் உச்சந்தலையின் மேல் இறங்கும். நான் கர்த்தரை அவருடைய நீதியின்படி துதித்து
உன்னதமான கர்த்தருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த சங்கீதம் 7ஆம் அதிகாரத்தின் தாவீது பாடும்போது தன்னுடைய விண்ணப்பத்தையே ஒரு சங்கீதமாய் பாடுகிறார். 7ஆம் அதிகாரம் முதல் வசனம் சொல்கிறது, என் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நம்பியிருக்கிறேன். என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் எல்லாருக்கும் என்னை விலக்கி ரட்சியும். தாவீது இந்த வசனத்தின் முதல் பகுதியிலே என் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நம்பியிருக்கிறேன் என்று சொல்கிறார். இந்த நம்பியிருக்கிறேன் என்கிற வார்த்தையை கடந்த அதிகாரங்களில் பல முறை தாவீது பயன்படுத்துகிறார். தன்னுடைய வாழ்க்கையிலே தன்னுடைய தகுதியாக தாவீது நினைப்பதெல்லாம் தேவன் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை. தேவன் மீது வைத்திருக்கிற நம்பிக்கையே தன்னுடைய தகுதி என்று தாவீது நம்பினார். அதையே தேவனிடத்தில் ஒரு தகுதியாகவே கொண்டு செல்கிறார். நான் உம்மை நம்பி இருக்கிறேன். என்னுடைய சொந்த பலத்தை அல்ல, என்னுடைய அறிவை அல்ல, என்னுடைய திறமை அல்ல, நான் உண்மையே நம்பியிருக்கிறேன் என்று சொல்கிறார். உண்மையில் தாவீது தேவனை நம்பியிருப்பதை அவர் தகுதியாக நினைத்தது மட்டுமல்ல, உண்மையில் தேவனுடைய பார்வையிலும் ஒரு மனிதனுடைய மிகப்பெரிய தகுதியே அவன் தேவனை நம்பியிருப்பது தான். ஒரு மனிதனுடைய மிகப்பெரிய தகுதி எதுவென்றால் அவனுடைய நீதி. ஒரு மனிதனுடைய மிகப்பெரிய நீதி என்றால் அவன் தேவனை நம்பியிருப்பது. அதைத்தான் வேதம் சொல்கிறது, ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அதுவே அவனுக்கு நீதியாக கருதப்பட்டது. பாருங்கள், ஒரு மனிதனுடைய நீதி என்பது, ஒரு மனிதனுடைய தகுதி என்பது அவனுடைய நீதிதான். ஒரு மனிதனின் நீதி என்பது அவன் தேவன் மீது வைக்கிற விசுவாசமும் நம்பிக்கையும் தான். இங்கே தாவீது தன்னுடைய தகுதியாக தேவனிடத்தில் வைக்கிற விஷயம் என்னவென்றால், என் தேவனாகிய கர்த்தாவே, நான் உம்மை நம்பியிருக்கிறேன். பாருங்கள், ஜெபம் என்பது நான் தேவனை நம்புகிறேன் என்று காட்டக்கூடிய ஒரு சாட்சியாக இருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, இருதயத்தில் கர்வம் கொண்டிருக்கிற எவனும் தேவனை தேடான். சங்கீதம் 10ஆம் அதிகாரத்தில் அது வருகிறது. துன்மார்க்கன் தன் கர்வத்தினால் தேவனை தேடான். பாருங்கள், ஒரு மனிதன் ஜெபிக்க வராதிருக்கிறான் என்றால், தேவனிடத்தில் உறவாட வராதிருக்கிறான் என்றால், தன்னால் எல்லாம் முடியும் என்கிற ஒரு கர்வம் அவனிடத்தில் இருக்கிறது என்பதை அவன் அறியாமல் இருக்கிறான். ஆகவே ஜெபிக்காத, கடவுளுடைய முகத்தை தேடாமல் கடந்து செல்வதை நீங்கள் சாதாரணமாக எடுத்துவிட முடியாது. அது கர்வத்தின் வெளிப்பாடு என்று 10ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் சொல்கிறது. தேவனை தேடாமல் இருப்பது, தேவன் எனக்காக இதை முடித்திருக்கிறார், ஆகையால் நான் தைரியமாய் கடந்து செல்கிறேன் என்பது கர்வம் அல்ல, அது விசுவாசம். தேவனை பற்றியே யோசிக்காமல் தன்னுடைய திறமைகளை நம்பி போவது கர்வம். தேவனை பற்றியே யோசிக்காமல் ஜெபிக்காமல் கடந்து செல்வது கர்வம். அப்படி என்றால் தேவனை தேடுவது தாழ்மை. இந்த ஜெபத்திற்கு பின்பாக பாருங்கள், அது மனிதனுடைய இருதயத்தின் ஆழத்தில் இருக்கிற நினைவுகளை காட்டி கொடுக்கிறது. ஒரு மனிதன் கடவுளை குறித்தே யோசிக்காமல் தேவனுடைய முகத்தை பார்க்க வராமல் கடந்து செல்லும் போது அவன் கர்வத்தில் இருக்கிறான் என்பது அங்கே தெரிகிறது. ஒரு மனிதன், இல்லை, நான் தேவனுடைய முகத்தை பார்த்து அவருடைய சமூகத்திற்கு கடந்து வருகிறேன், காரணம் நான் அவரைத்தான் நம்பி இருக்கிறேன் என்று சொல்லுகிறான் என்றால் அதுதான் தாழ்மை. தாழ்மை உள்ளவனுக்கு தேவன் கிருபை அளிக்கிறார். என் அருமையான ஆத்மாவே, ஒவ்வொரு நாளும் தேவனை நீங்கள் முகம் நோக்கி அவருடைய முகத்தை நோக்கி விசுவாசத்தோடு நீங்கள் கடந்து வருவது உண்மையில் அதுவே உங்களுடைய தாழ்மையை காட்டுகிறது. இரண்டாவது, அதுவே நீங்கள் தேவன் மீது வைக்கிற நம்பிக்கையை காட்டுகிறது. அந்த நம்பிக்கை தான் உங்களுடைய தகுதி. தாவீது தேவனை நம்பினான். காலையில் எழுந்து உமக்கு நேராய் ஆயத்தமாகி காத்திருப்பேன் என்பது தாவீதுடைய தாழ்மையை காட்டுகிறது, அவனுடைய எதிர்பார்ப்பை காட்டுகிறது. அதுவே அவனுடைய தகுதியாகவும் மாறுகிறது, அதுவே அவனுடைய நீதியாக மாறுகிறது. ஜெபம் என்பது தேவன் பேரில் வைக்கிற விசுவாசத்தில் இருக்குமென்றால் அது உங்களுடைய தகுதியாய் மாறுகிறது. தேவன் முடித்ததை நம்பி அவர் முகத்தை நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால், சிலுவையில் இயேசு முடித்ததை நம்பி அவர் முகத்தை பார்ப்பீர்கள் என்றால் அது உங்களுடைய தகுதியாய் மாறுகிறது. இங்கே தாவீது தன்னுடைய தகுதியாக சொல்கிறான், என் தேவனே, நான் உம்மை நம்பியிருக்கிறேன். என்னை துன்பப்படுத்துகிற எல்லோருக்கும் என்னை விலக்கி ரட்சியும் என்று சொல்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் தேவனுடைய முகத்தை ஒவ்வொரு நாளும் நோக்கி பார்ப்பது என்பது அது சாதாரண விஷயம் அல்ல. தேவன் அதை தகுதியாக பார்க்கிறார்.
உங்களுடைய வாழ்க்கையை நீதியாக பார்க்கிறார். நீங்கள் அவரை நம்புகிற விசுவாசமாய் பார்க்கிறார். அவரை நோக்கி பார்ப்பது என்பது விசுவாசத்தின் அடையாளம். அவரை பாராமல் இருப்பது என்பது அவிசுவாசத்தின் அடையாளம். ஆகவே நீங்கள் தேவனை ஜெபத்திற்காய் கடந்து வருகிறீர்கள் என்றால் நீங்கள் விசுவாசத்தை வெளிப்படுத்துகிறீர்கள் என்ற அர்த்தம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேர்கிறவன் அவர் உண்டென்று விசுவாசிக்கிறான். அவ்விதமாய் தாவீது ஜெபிக்கும்போது கர்த்தரை பார்த்து அவன் சொல்லுகிற வார்த்தை, என் தேவனாய கர்த்தாவை உம்மை நம்பியிருக்கிறேன், என்னை துன்பப்படுத்துவர்கள் எல்லாருக்கும் என்னை விலக்கி ரட்சியும். ஏதோ ஒரு சில விஷயங்களில் அல்ல, ஒரு சில நபர்களுக்காக அல்ல. தாவீதின் எதிர்பார்ப்பை பாருங்கள். என்னை துன்பப்படுத்துகிற எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் எனக்கு விடுதலை தாரும். இது சாத்தியமா என்றால் உண்மையில் விசுவாசிக்கிறவர்களுக்கு இது சாத்தியம். ஓரிரு பிரச்சனைகள் இருந்தல்ல, அத்தனை பிரச்சனைகளிலிருந்தும் கர்த்தரை விடுவிப்பதற்கு வல்லமையுள்ளவராயிருக்கிறார். இந்த காலை வேளையில் கர்த்தருடைய வார்த்தையை நோக்கி கடந்து வருவது, என் அருமை மகனே, என்னுடைய முகத்தை நோக்கி நீ பார்ப்பாயானால் அதை விட இந்த உலகத்திலே தகுதியான விஷயம், உன்னை தகுதிப்படுத்தக்கூடிய விஷயம் வேறு எதுவுமே இல்லை. என் முகத்தை பார்த்த பிறகு அதை தாண்டி வேறொரு தகுதி உனக்கு தேவையில்லை. அந்த தகுதியின் அடிப்படையில் இந்த உலகத்தில் எதை நீ கேட்டாலும் உனக்கு நான் தருவேன். ஆகையால் தான் தேவன் சொல்லுகிறார், என் நாமத்தில் எதை கேட்டாலும் உனக்கு தருவேன். ஏனென்றால் என்னை பார்ப்பது உன்னுடைய மிகப்பெரிய தகுதி. நான் எல்லாவற்றையும் முடித்து விட்டேன், உனக்காக நான் உதவி செய்கிறேன். விசுவாசத்தோடு என்னை நீ பார்ப்பது இந்த உலகத்திலே மேலான தகுதி. ஆகையால் தான் அந்த தகுதிக்காக, அந்த நீதிக்காக உங்களை கனப்படுத்தும்படிக்கு தான் கர்த்தர் சொல்லுகிறார், ஜெபங்களில் எவைகளையெல்லாம் கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை எல்லாம் பெற்றுக்கொள்வீர்கள். ஏன் எதை கேட்டாலும் தருகிறேன் என்று சொல்லுகிறார்? காரணம், எதை கேட்டாலும் தரக்கூடிய அளவு உங்கள் வாழ்க்கையிலே தகுதியை தருவது அவருடைய முகத்தை நோக்கி பார்ப்பது, அவர் முடித்து விட்டார் என்ற நம்பிக்கையோடு பார்ப்பது. அந்த பார்வை உங்களை மிக பெரிய அளவில் தகுதிப்படுத்துகிறபடியினால் நீங்கள் கேட்கிற மிகப்பெரிய ஜெபங்களுக்கெல்லாம் அது பதிலை பெற்றுத் தருகிறது. அதிலே ஒன்றுதான், என் சத்துருக்கள் எல்லோருக்கும் என்னை விலக்கி ரட்சியும். இது சாத்தியமா? நிச்சயமாய் சாத்தியம். ஓரிரு சத்துருக்களை அல்ல, ஒட்டு மொத்தமாய் அத்தனை சத்துருக்கள் இந்த கர்த்தர் இந்த நாளில் உன்னை விலக்கி ரட்சிப்பார். இந்த நாட்களிலே உன் வாழ்க்கையில் இருக்கிற சகல சத்துருக்களை உன் வாழ்க்கையை விட்டு துடை தெரிய போகிறார் தேவனாய கர்த்தர். நீங்கள் எதை குறித்தும் கவலைப்படாதீர்கள். உங்களுடைய தகுதி, நீங்கள் அவருடைய முகம் நோக்கி வந்திருப்பது உங்களுடைய மிகப்பெரிய தகுதியாக இருக்கிறது. உங்கள் வாழ்க்கையின் அத்தனை சத்துருக்களையும் இடம் தெரியாமல் கர்த்தர் அழித்து போடுவார். உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் அது வாய்க்காதே போகும். பிசாசின் கனவுகள் எல்லாம் கலைந்து போகிறது இந்த நாளிலே. அவனுடைய செயல்பாடுகள் எல்லாம் சிதைந்து போகிற இந்த நாளிலே, எல்லா பிரச்சனைகளும் இருக்குமிடம் தெரியாமல் மறையப் போகிற இந்த நாளிலே, வேரோடு பிடுங்கப்படும் இந்த நாளிலே, அவர்கள் எல்லாரும் போர்க்களத்திலே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக சுற்றிலும் படையெடுத்து வந்த ஜனங்கள் எப்படியெல்லாம் தங்களுடைய எல்லா பொருட்களையும் போர் தளவாடங்களையும் தூக்கி கொண்டு தலைதெறிக்க ஓடினார்களோ, அப்படி உங்களுக்கு எதிரானவர் உங்களை விட்டு, உங்களுடைய எல்கையில் விட்டு ஓடி போவார்கள். இந்த காலை வேளையில் தேவனாய கர்த்தர் உங்களை அவ்விதமாய் சொல்லி ஆசீர்வதிக்கிறார். உன்னுடைய எல்லா பிரச்சனைக்கும் உன்னை விலக்கி மீட்டு ரட்சிக்கிற தேவன். இந்த அதிகாரத்திலே தாவீது தேவனாகிய கர்த்தருடைய முகத்தை பார்க்கும்போது, என்னுடைய நீதியின்படி எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி 8வது வசனத்தில் சொல்கிறார். கர்த்தாவே, கர்த்தர் ஜனங்களுக்கு நியாயம் செய்வார். கர்த்தாவே, என் நீதியின்படியும் என்னிலுள்ள உண்மையின்படியும் எனக்கு நியாயம் செய்யும் என்று சொல்லி இந்த ஜெபத்தை ஜெபிக்க ஆரம்பிக்கிறார். ஆனால் அது முடிக்கும்போது, நான் கர்த்தரை அவருடைய நீதியின்படி துதித்து உன்னதமான கர்த்தருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன் என்று சொல்கிறார். பாருங்கள், சுயநீதியை குறித்து பேச ஆரம்பித்த தாவீது, ஆனால் அவர் முகம் நோக்கி பார்ப்பதும் அவர் முடித்ததை விசுவாசிப்பதும், கர்த்தர் நம் மீது வைத்த அன்பை விசுவாசிப்பதுமே மிகப்பெரிய தகுதியும் நீதியுமாய் இருக்கிற என்பதை உணர்ந்த தாவீது தன்னுடைய சங்கீதத்தின் நடையை மாற்றுகிறார். ஒரு பாடலின் நடையை மாற்றுவது போல, தாளத்தை மாற்றுவது போல, என் நீதி என் உண்மை என்று துவங்கின தாவீது முடிக்கும்போது, நான் கர்த்தரை அவருடைய நீதியின்படி துதித்து உன்னதமான கர்த்தருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன் என்று சொல்கிறார். என் அன்புக்குரியவர், நம்முடைய வாழ்க்கையை கூட சுயநீதியில் பல இடங்களிலே நாம் நியாயப்பிரமாணத்தின் கீழ் வாழ்ந்திருக்கிறோம். ஆனால் நம்முடைய முடிவோ தேவநீதியிலே முடிகிறது. கர்த்தர் நம்முடைய கண்களை திறந்திருக்கிறார். இந்த சங்கீதம் எப்படி சுயநீதியை இடையில் வந்து முடிவிலே தேவநீதியில் முடிகிறதோ,
அப்படி நம்முடைய வாழ்க்கையிலும் இடையிலே சுயநீதி கடந்து வருகிறது. இந்த சங்கீதத்தின் முதல் பகுதி தேவனை நம்புகிற தேவ நீதியில் வருகிறது. அடுத்து சுயநீதி இடையில் கலக்கிறது. கடைசியாக மறுபடியும் தேவநீதியில் முடிகிறது. நம்முடைய வாழ்க்கையும் ரட்சிக்கப்பட்ட போது தேவநீதியிலே தேவன் மீது வைக்கிற விசுவாசத்தில் துவங்குகிறது. இடையிலே சில காலங்கள் நியாயப்பிரமாணத்தின்படி ஒழுக்கம் என்கிற பெயரிலே சுயநீதியை படி நம் சுயநீதியிலே சாய ஆரம்பிக்கிறோம். அதற்கு பிறகு மறுபடியும் நாம் சுயநீதியிலிருந்து கர்த்தருடைய கிருபையினால் விடுதலை பெற்று தேவன் மாத்திரமே நமக்காக எல்லாவற்றையும் முடித்திருக்கிறார், அவருடைய அந்த செயலின்படி நாங்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறோம் என்கிற தேவநீதிக்கு கடந்து வருகிறோம். இந்த சங்கீதம் முழு கிறிஸ்தவ வாழ்க்கையை நமக்கு காட்டுகிறது. என் அன்புக்குரியவர்கள், ஒருவேளை சுயநீதியின்படி நீங்கள் உங்கள் ஜெபங்களை ஏறெடுத்து கொண்டிருப்பீர்கள் என்றால் இந்த காலை வேளையிலே அது எல்லாவற்றையும் தூக்கி எறிந்து தேவநீதிக்குள் கடந்து வாருங்கள். கர்த்தாவே, உம்மை நான் நம்பியிருக்கிறேன், இதுவே என்னுடைய தகுதியாக இருக்கிறது என்று சொல்லி கர்த்தருடைய சமூகத்திலே அவரிடத்தில் தைரியமாய் சொல்லுங்கள். கர்த்தாவே, உம்மை நான் நம்பியிருக்கிறேன் என்று சொல்லுங்கள். அதைத்தான் தேவன் உங்கள் தகுதியாய் பார்க்கிறார். உங்கள் ஜெபங்கள் நீங்கள் அவரை நம்புகிறீர்கள் என்பதை காட்டுகிறது. துன்மார்க்கருடைய ஜெபம் இல்லாத வாழ்க்கை அவன் தேவனை நம்பவில்லை என்று காட்டுகிறது. என் அன்புக்குரியவர்களே, ஜெபத்திலே நமது நம்பிக்கை அல்ல, ஜெபத்திலே தேவன் பேரில் வைக்கிற நம்பிக்கை, அதுதான் நம்முடைய தகுதியாக இருக்கிறது. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. அவரை பார்த்து தைரியமாய் சொல்லுங்கள், தேவனே, உம்மை நான் நம்பி இருக்கிறேன், ஆகவே என் சத்துருக்கள் எல்லாருக்கும் என்னை நீங்களாக்கி விடுவோம் என்று சொல்லுவோம். கர்த்தர் சொன்ன வார்த்தையின்படி இந்த நிமிஷத்திலே உங்கள் அத்தனை சத்துருக்களின் அஸ்திபாரங்களும் அசைகிறது, அடித்தளங்கள் நாசமடைகிறது, வேர்கள் பட்டு போகிறது. இந்த நாள் உங்களுக்கு எல்லா சத்துருக்களிலிருந்தும் தேவன் விடுதலை தருகிற நாள். காட் பிளஸ் யூ. மறுபடியும் நாம் நாளை காலை சந்திப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பலன் தரும் புகலிடம் நீரே, உம்மில் வேறொன்ற கிருபை செய்தீரே. பலன் தரும் புகலிடம் நீரே, உம்மில் வேறொன்ற கிருபை செய்தீரே. மலர்ந்திடுவேன் நான், கனி கொடுப்பேன், இந்த உலகமெங்கும் நான் பலன் கொடுப்பேன். மலர்ந்திடுவேன் நான், கனி கொடுப்பேன், இந்த உலகமெங்கும் நான் பலன் கொடுப்பேன். என்னோட கூட சேர்ந்து எத்தனை பேர் சொல்ல முடியும்? பலன் தரும் புகலிடம் நீங்க தான். இந்த நாளில் உங்களோட நான் வேறு உண்டு, உங்களுக்குள்ள நான் வேறு உண்டு, எனக்கு கிருபை செய்யுங்க என்று சொல்லி ஜெபமாய் பாடலை நாம் பாடி தேவனுடைய நாமத்தை நம்ம ஆராதித்து அவருடைய பிரசன்னத்தை பலன் தரும் புகலிடம் நீரே, உம்மில் வேறொன்ற கிருபை செய்தீரே. மலர்ந்திடுவேன் நான், கனி தருவேன், இந்த உலகமெங்கும் நான் கனி கொடுப்பேன். மலர்ந்திடுவேன் நான், கனி கொடுப்பேன், இந்த உலகமெங்கும் நான் பலன் தருவேன். நானும் அபிஷேக ஒளிவ மரம், உம் ஆலயத்தில் நடப்பட்டவன், உம் சமூகத்தில் வாழ்கின்றவன், உம் அன்பையே நம்புபவன். நானும் அபிஷேக ஒளிவ மரம், உம் ஆலயத்தில் நடப்பட்டவன், உம் சமூகத்தில் வாழ்கின்றவன், நம்மையே நம்புபவன். உம் வசனம் தான் பசியாற்றும் உணவு, உம்
பிரசன்னம் தான் தாகம் தீர்க்கும் தண்ணி, உம் வசனம் தான் பசியாற்றும் உணவு, உம் பிரசன்னம் தான் தாகம் தீர்க்கும் தண்ணி, நீரே என் வெளிச்சமும் மீட்புமாய், நீரே என் ஜீவனின் பலனாய், நீரே என் வெளிச்சமும் மீட்புமாய், நீரே என் ஜீவனின் பலனாய். நானும் அபிஷேக ஒளிவமரம், ஆலயத்தில் நடப்பட்டவன், உம் சமூகத்தில் வாழ்கின்றவன், உம் அன்பையே நம்புபவன். நான் அபிஷேக ஒளிவமரம், உம் ஆலயத்தில் நடப்பட்டவன், சமூகத்தில் வாழ்கின்றவன், அன்பையே நம்புபவன். எத்தனை பேர் சொல்றீங்க இந்த காலையில் அவர்தான் நம்முடைய பலன் தரும் புகலிடம்? ஆமென், ஹல்லேலூயா. காப்பாற்றும் காவலர் நீரே, அயராது நீர் பாய்ச்சுவீரே. ஆமென். என் தேவைகள் யாவையும் சந்திக்கிறவரே, எந்த சேதமும் இன்றி காப்பவர். ஹல்லேலூயா, பிரைஸ் காட். என்னோட கூட சேர்ந்து காலை வேளையில அவரை ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். அவரை பார்த்து சொல்லுங்க, என்னை காப்பாற்றும் காவலரே, அயராது எனக்கு நீர் பாய்ச்சுகிறவரே என்று சொல்லி அவரை ஆராதிப்போம். ஆமென். காப்பாற்றும் காவலர் நீரே, அயராது நீர் பாய்ச்சுவீரே, காப்பாற்றும் காவலர் நீரே, அயராது நீர் பாய்ச்சுவீரே, என் தேவைகள் யாவையும் சந்திப்பவரே, எந்த சேதமும் இன்றி காப்பவரே, என் தேவைகள் யாவையும் சந்திப்பவரே, எந்த சேதமும் அபிஷேக ஒளிவமரம், உம் ஆலயத்தில் நடப்பட்டவன், உம் சமூகத்தில் வாழ்கின்றவன், உம் அன்பையே நம்புபவன். நானும் அபிஷேக ஒளிவமரம், உம் ஆலயத்தில் நடப்பட்டவன், உம் சமூகத்தில் வாழ்கின்றவன்,